ஸ்கூல் காலேஜ் பசங்க கூட ஸ்னோரிங்னாலையும் கொரட்டனாலையும் இப்போ சஃபர் ஆகுறாங்க. ஸ்கூல் காலேஜ் பசங்க இந்த ஏஜ்லயே அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணுமா? ஹாய், ஐம் டாக்டர் கௌஷிக் முத்துராஜா, யுவர் பல்மனாலஜிஸ்ட். கண்டிப்பா எடுத்துக்கணும். ஏன்னா இந்த ஸ்னோரிங் அண்ட் அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியால நைட்டு ஃபுல்லா உங்க உடம்புக்கு தேவையான ஆக்சிஜன் உள்ள போகாது. சின்ன வயசுல இதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு எய்தர் CPAP மூலயமாவோ சர்ஜரி மூலயமாவோ நமக்கு வெயிட் லாஸ் மூலயமாவோ அவங்களோட ஸ்னோரிங் ப்ராப்ளத்தை ரெடியூஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி அவங்களுக்கு நம்ம ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஸ்னோரிங்கையும் ஸ்லீப் ஆப்னியாவையும் குறைச்சிட்டோம்னா ரெஸ்ட் ஆஃப் த லைஃப் அவங்களுக்கு தூங்கும் போது ஆக்சிஜன் கரெக்ட் லெவல்ல போகும். இந்த ஆக்சிஜன் கரெக்ட் லெவல்ல போறதுனால பிரெயின் ஹெல்த்தும் ஹார்ட் ஹெல்த்தும் ஓவரால் ஒரு பர்சனோட ஹெல்த்தும் சிக்னிஃபிகண்டா இம்ப்ரூவ் ஆகும். பட் யங் ஏஜ் குரூப் பீப்புள் முக்கியமா கவனிச்சுக்கோங்க. கண்டிப்பா வெயிட்டை குறைக்கணும். ரெண்டாவது லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். மூணாவது உங்க ஸ்கிரீன் டைமை குறைச்சிக்கோங்க. ஸ்டே இன்ஃபார்ம் அண்ட் பிரீத் பெட்டர்.